வெல்கம் டு ஆட்டோபிக் ஸ்போர்ட்ஸ். மனதினை மிக்க மக்களுக்கு மணி அண்ணனின் மகத்தான வணக்கம். சாம்பியன்ஸ் லீக் நைட்ஸ் முடிஞ்சிருச்சு. டியூஸ்டே வெனஸ்டே பெரிய மேட்சஸ்லாம் நடந்திருக்கு. அந்த மேட்சஸோட ரிசல்ட் என்ன, அந்த மேட்சஸில் யார் யார் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, டாப் கோல் ஸ்கோரர் யார், டீம் ஆஃப் த வீக் என்ன, பெஸ்ட் கோல் ஆஃப் த வீக் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ டாப்பிக்கில் போகலாம். சாம்பியன்ஸ் லீக் இந்த மேட்சஸில் ரிசல்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மொத்தம் 32 டீம் இந்த சாம்பியன்ஸ் லீக்கில் இந்த வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. டியூஸ்டே 8 மேட்ச் நடந்தது, 16 டீம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதே மாதிரி வெனஸ்டே 8 மேட்ச் நடந்தது, அதே மாதிரி 16 டீம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ மொத்தம் 32 டீமும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்சோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டியூஸ்டே மேட்சஸ்ல இருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டியூஸ்டே மேட்சஸில் டைனமோ கிவிக் ஒரு கோலும், பேரன் மோனிக் 2 கோலும் சொல்லி பேரன் மோனிக் இந்த மேட்சை வின் பண்ணிருச்சு. அடுத்த மேட்ச் என்னன்னு பார்த்தா வில்லா ரியல் வெர்சஸ் மேன்செஸ்டர் யுனைடெட் 0-2 அப்படின்னு சொல்லி மேன்செஸ்டர் யுனைடெட் இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்த மேட்ச் பார்சிலோனா வெர்சஸ் பெனிஃபிசியாவுக்கும் பார்சிலோனாவுக்கும் நடந்த மேட்ச்சில் அன்ஃபார்ச்சுனேட்டாக பார்சிலோனாவால் பாயிண்ட்ஸ் கெயின் பண்ண முடியல, 0-0 அப்படின்னு சொல்லி ட்ரா ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் மேட்ச் யங் பாய்ஸ் வெர்சஸ் அட்லாண்டா, இந்த மேட்ச் 3-3 அப்படின்னு சொல்லி மேட்ச் ட்ரா ஆயிடுச்சு. அதுக்கடுத்த மேட்ச் லாஸ் வெர்சஸ் சால்ஸ்பர்க், இந்த மேட்ச்சில் 1-0 அப்படின்னு சொல்லி லாஸ்க்கு வந்து வின் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்த மேட்ச் செவிலியா வெர்சஸ் வூல்ஸ்பர்க், இந்த மேட்ச்சில் 2-0 அப்படின்னு சொல்லி செவிலியா வந்து இந்த மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் மால்மோ வெர்சஸ் ஜெயிண்ட், இந்த மேட்ச்சில் 1-1 சொல்லி மேட்ச் ட்ரா ஆயிடுச்சு. அதுக்கடுத்த மேட்ச் செல்சி வெர்சஸ் ஜுவெண்டஸ், இந்த மேட்ச்சில் 4-0 அப்படின்னு சொல்லி செல்சி டாமினேட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்க ஜுவெண்டஸ் மேலே. இது வந்து செல்சியோட ஹோம் கிரவுண்டில் நடந்தது. இதுதான் டியூஸ்டேவோட ரிசல்ட். இப்போது வெனஸ்டேவோட ரிசல்ட் என்னன்னு பார்க்கலாம். வெனஸ்டே வந்து அதே மாதிரி 8 மேட்சஸ் நடந்தது, 16 டீம் பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாண்டாங்க. அதில் ஃபர்ஸ்ட் மேட்ச் பெஸ்கட்ஸ் வெர்சஸ் அஜெக்ஸ் நடந்தது. இதில் 1-2 அப்படின்னு சொல்லி அஜெக்ஸ் வின் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் இன்டர் மிலான் வெர்சஸ் ஷாக்டர் டான்ஸ்டெட் நடந்தது. இந்த மேட்ச்சில் 2-0 அப்படின்னு சொல்லி இன்டர் மிலான் வின் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்த மேட்ச் கிளப்பர்க் வெர்சஸ் ஆர்பி லீபிஸ், இந்த மேட்ச் 1-0 அப்படின்னு சொல்லி ஆர்பி லீபிஸ் வின் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் ஒரு பெரிய மேட்ச் மான்செஸ்டர் சிட்டி வெர்சஸ் பாரிஸ் செயின்ட் ஜெர்மானியா, இந்த மேட்ச்சில் 2-1 அப்படின்னு சொல்லி மான்செஸ்டர் சிட்டி வின் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் அட்லெட்டிகோ மட்ரிட் வெர்சஸ் ஏசி மிலான், இந்த மேட்ச்சில் 87th மினிட்ல ஏசி மிலான் கோல் போட்டு இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் லிவர்பூல் வெர்சஸ் போர்ட்டோ, இந்த மேட்ச்சில் 2-0 அப்படின்னு சொல்லி லிவர்பூல் வின் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் ஸ்போர்ட்டிங் சிபி வெர்சஸ் டோர்ட்மண்ட், இந்த மேட்ச்சில் 3-1 அப்படின்னு சொல்லி ஸ்போர்ட்டிங் சிபி வந்து வின் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் மேட்ச் ஷெரிஃப் வெர்சஸ் ரியல் மட்ரிட், இந்த மேட்ச்சில் 0-3 அப்படின்னு சொல்லி ரியல் மட்ரிட் டாமினேட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுதான் டியூஸ்டே வெனஸ்டேக்கான மேட்ச் ரிசல்ட்ஸ். இந்த மேட்சஸில் பல சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடந்திருக்கு. நிறைய செம்ம கோல்லாம் அடிச்சிருக்காங்க பிளேயர்ஸ், நிறைய எக்ஸ்ட்ராடனரி பெர்ஃபார்மன்ஸும் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ ரவுண்ட் ஆஃப் 16க்கு எந்தெந்த டீமில் குவாலிஃபை ஆகிருக்கு, எந்தெந்த டீம்லாம் என்னென்ன ஸ்டேஜஸில் இருக்குது, ஃபஸ்ட்டு குரூப் ஸ்டேஜஸில் எந்தெந்த டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்கு, குரூப் ஸ்டேஜஸில் யார் லீட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ குரூப் ஏ பார்க்கலாம். மான்செஸ்டர் சிட்டி 5 மேட்ச்சுக்கு 4 மேட்ச் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பொசிஷனில் இருக்காங்க. பிஎஸ்ஜி 5 மேட்ச்சுக்கு 2 மேட்ச் வின் பண்ணி செகண்ட் பொசிஷனில் இருக்காங்க. கம்ஃபர்டபுளாக 2 டீமே செகண்ட் ரவுண்டுக்கு செலக்ட் ஆகிட்டாங்க ரவுண்ட் ஆஃப் 16க்கு. குரூப் பியில் லிவர்பூல் 5 மேட்ச்சுக்கு 5 மேட்ச் வின் பண்ணி இப்போ வந்து கம்ஃபர்டபுளாக ரவுண்ட் ஆஃப் 16க்கு செலக்ட் ஆகிட்டாங்க. இப்போ ரவுண்ட் ஆஃப் 16க்கு செகண்ட் பொசிஷனில் பிடிக்கிற டீம் போயிடும். அதில் வந்து போர்ட்டோ, ஏசி மிலான், அட்லாண்டிகோ மட்ரிட் 3 டீமுமே பார்ட்டிசிபேட்டில் தான் இருக்காங்க. 3 டீமுக்கே பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் மேட்ச், அதாவது 6th மேட்ச் யார் வின் பண்ணுறாங்களோ கோல் டிஃப்ரென்ஸ் பிரகாரம் அவங்களுக்கு உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போர்ட்டோவுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஏசி மிலானுக்கும் வாய்ப்பு இருக்குது, அட்லாண்டிகோ மட்ரிட்டுக்கும் வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு குரூப் சி. இந்த குரூப் சியில் யார் அப்படின்னா அஜாக்ஸ் வந்து 5க்கு 5 வின் பண்ணி கம்ஃபர்டபுளாக உள்ளே செலக்ட் ஆகிட்டாங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்டிங் சிபியும் 5க்கு 3 மேட்ச் வின் பண்ணி ரவுண்ட் ஆஃப் 16க்கு டேரெக்டாக குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஸோ குரூப் டியில் வந்து குரூப் ஆஃப் டெத் அப்படின்னு அழைக்கப்படுறதுல ரியல் மட்ரிட் 5க்கு 4 மேட்ச் வின் பண்ணி அவங்களும் ரவுண்ட் ஆஃப் 16 உள்ளே போயாச்சு. இன்டர் மிலானும் 5க்கு 3 மேட்ச் வின் பண்ணி ரவுண்ட் ஆஃப் 16க்கு உள்ளே போயாச்சு. நெக்ஸ்ட் குரூப் இ. இந்த குரூப் இயில் பேரன் மோனிக் 5க்கு 5 வின் பண்ணி டேரெக்டாக ரவுண்ட் ஆஃப் 16 போயிட்டாங்க. பார்சிலோனாவும் இன்னும் செலக்ட் ஆகலை, பெனிஃபிசியாவும் செலக்ட் ஆகலை, டைனமோ கிவிக்கும் செலக்ட் ஆகலை. இப்போ பார்சிலோனாவே இன்னும் ரவுண்ட் ஆஃப் 16 வந்து ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருக்காங்க. நெக்ஸ்ட் மேட்ச் வின் பண்ணால் அவங்களும் வந்து ரவுண்ட் ஆஃப் 16 போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். குரூப் எஃப். இதில் மான்செஸ்டர் யுனைடெட் 5 மேட்ச்சில் 3 மேட்ச் வின் பண்ணி கம்ஃபர்டபுளாக ரவுண்ட் ஆஃப் 16க்குள்ளே என்டர் ஆகிட்டாங்க.
நெக்ஸ்ட் வில்லாரியல் யங் பாய்ஸ் இந்த 3 டீமுக்குமே ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. அடுத்த மேட்ச் 6வது மேட்சை பொறுத்து தான், அடுத்த மேட்சஸோட ரிசல்ட்டை பொறுத்து அவங்களுக்கு அந்த வாய்ப்பு எப்படின்னு தெரியும். நெக்ஸ்ட் குரூப் ஜியில் லிலி இன்னும் உள்ளே போகல, 2 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. ஆர்பி சால்ஸ்பர்க் இன்னும் உள்ளே போகல, செவிலாவும் இன்னும் உள்ளே போகல, ஹோல்ஸ்பர்க்கும் இன்னும் உள்ளே போகல. இந்த குரூப்பில் இன்னும் எந்த டீமுமே வந்து ரவுண்ட் ஆஃப் 16 வந்து ரிஜிஸ்டர் பண்ணவே இல்லை. நெக்ஸ்ட் குரூப் ஹெச்சில் செல்சி 5க்கு 4 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க, ஜுவென்டஸும் 5க்கு 4 மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த செல்சியும் உள்ளே போயிட்டாங்க. இதில் வந்து என்னென்ன டீமில் இப்போதைக்கு ரிஜிஸ்டர் ஆகிருக்கு, ரவுண்ட் ஆஃப் 16 வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அஜெக்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, பேரன் முனிச், செல்சி, இன்டர் மிலான், ஜுவென்டஸ், லிவர்பூல், மான்செஸ்டர் சிட்டி, மான்செஸ்டர் யுனைடெட், பாரிஸ் செயின்ட் ஜெர்மானியன், ரியல் மட்ரிட், ஸ்போர்ட்டிங் சிபி, மொத்தம் 11 டீம் வந்து உள்ளே செலக்ட் ஆகிட்டாங்க. இன்னும் 5 டீமான ஸ்லாட் வந்து அப்படியே இருக்குது. எந்தெந்த டீம் வந்து செலக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிறது லாஸ்ட் வீக்கில் மட்டும்தான் ரிசல்ட் வந்து தெரியும். நெக்ஸ்ட்டு இந்த வாரத்தில் டீம் ஆஃப் த வீக் அப்படின்னு சொல்லி வாரம் சாம்பியன்ஸ் லீக் முடிஞ்சோடனே பெஸ்ட் பிளேயர்ஸ் 11 பிளேயரை வந்து டீம் ஆஃப் த வீக்னு அறிவிப்பாங்க. கோல் கீப்பர் கோட்ரியாஸ், ரியல் மட்ரிட் பிளேயர், டிஃபெண்டர் போரோ, ஸ்போர்ட்டிங் சிபி, டேவிட் அலாபா, ரியல் மட்ரிட், ஒட்டோமெண்டி, பெனிஃபிசியா, சாலோபாக், செல்சி, ஜேம்ஸ், செல்சி இவங்க டிஃபெண்டர்ஸ். மிட்ஃபீல்டர்ஸ் ஃபோர்ஸ்பர்க், ஆர்பி லீபிஸ், தியாகோ, லிவர்பூல், லுகுன்கு, ஆர்பி லீபிஸ், பெட்ரோ, ஸ்போர்ட்டிங் சிபி, ஸ்ட்ரைக்கர் டிசிகோ, இன்டர் மிலான். கோல் ஆஃப் த வீக் அப்படின்னு சொல்லி மொத்தம் 4 கோல் இந்த வாரம் வந்து சாம்பியன்ஸ் லீக்கோட ஆர்கனைசிங் கமிட்டி மூலிமா செலக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த 4 கோல் யாருக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு சொல்லி ஓட்டிங் பிரகாரம் செலக்ட் பண்ண போகிறாங்க. அதுதான் இந்த வாரத்தோட கோல் ஆஃப் த வீக்காக இருக்க போகுது. டாப் ஸ்கோரர் ஆஃப் சாம்பியன்ஸ் லீக் இதுவரையும் சாம்பியன்ஸ் லீக்கில் ஒரு டீமும் 5 மேட்ச் கம்ப்ளீட்டாக விளையாண்டு முடிச்சிருக்காங்க. இந்த 5 மேட்ச்சில் ஹோம் அவே 2மே விளையாண்டுருக்காங்க. இன்னும் ஒரு மேட்ச் தான் ஹோமும் அவேவும் சில டீம்ஸை பொறுத்து இருக்குது. செபாஸ்டியன் ஹேலர் இவர் வந்து அஜெக்ஸ் டீமை விளையாடுறாரு, ரெப்ரசென்ட் பண்ணி 9 கோல் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ராபர்ட் லெவன்டோஸ்கி 9 கோல் அடிச்சிருக்காரு, பேரன் முனிச்சை இவர் ரெப்ரசென்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் கிறிஸ்டோபர் இவர் வந்து 7 கோல் அடிச்சிருக்காரு, ஆர்பி லீபிஸை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் 6 கோல் அடித்து முகமது சலாவும் லிவர்பூலை ரெப்ரசென்ட் பண்ணி வந்திருக்காரு. அடுத்தது மான்செஸ்டர் யுனைடெட் ரெப்ரசென்ட் பண்ணி கிறிஸ்டியானோ ரொனால்டோ 6 கோல் அடித்து காம்படிஷனில் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ளே இப்போ ஹெவி காம்படிஷன் போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு சாம்பியன்ஸ் லீக்கில் நடந்த தற்போதைய இந்த வாரத்தில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள். இதில் பைசைக்கிள் கிக் அடித்து டோர்னமெண்ட்டையே வந்து அவர் பக்கம் மறுபடியும் வந்து தன்வசப்படுத்தியிருக்காரு ராபர்ட் லெவன்டோஸ்கி. அவரோட கோலுமே கோல் ஆஃப் த வீக்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு. இந்த வீக்கில் மான்செஸ்டர் யுனைடெட் வர்சஸ் வில்லாரியல் டீம் மேட்சஸை பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாமே வந்து 2 டீமுமே ட்ராவில் தான் போயிட்டுருக்கு. மான்செஸ்டர் யுனைடெட்க்கு இது வந்து அவே மேட்சஸ். ஸோ வில்லாரியல் போய் ஸ்பெயினில் போய் தான் விளையாண்டுருக்காங்க. வில்லாரியல் சூப்பராக விளையாண்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப், செகண்ட் ஆஃபும் நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு கோலை வந்து கிறிஸ்டியானோ ரொனால்டோ போட்டிருந்தாரு. அது என்ன பிரில்லியன்ட் கோல் அப்படின்னு பார்த்தோம்னா, கோல் வந்து நார்மலாக ஒரு டிஃபெண்டரோட சின்ன மிஸ்டேக்காக அதுக்கு வந்து மான்செஸ்டர் யுனைடெட் வந்து கேபிட்டலைஸ் பண்ணாங்க. அந்த சமயத்தில் நல்ல ஒரு பிரெயினை யூஸ் பண்ணி, ஐக்கியூ யூஸ் பண்ணி கிறிஸ்டியானோ ரொனால்டோ வந்து பாலை வந்து நெட்டில் வந்து போஸ்ட் பண்ணிட்டாரு, ஸ்கோர் ஆயிடுச்சு. ஸோ கிறிஸ்டியானோ ரொனால்டோ இப்படி தான் வந்து மான்செஸ்டர் யுனைடெடுக்கு ஒரு ஸ்டெப் வந்து ஒரு ஹோப்பை வந்து கொடுத்தாரு. கரெக்டாக 90வது நிமிஷத்தில் ஸ்னாச்சோ வந்து ஒரு கோல், அதாவது மான்செஸ்டர் யுனைடெடுக்காக கோல் அடித்து 2-0 அப்படின்னு சொல்லி இந்த மேட்சை வந்து மான்செஸ்டர் யுனைடெட் வந்து சீல் பண்ணியிருப்பாங்க. இந்த மேட்ச்சில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, மான்செஸ்டர் யுனைடெடோட மேனேஜரே இல்லாமல் விளையாண்டுருக்காங்க. ஸோ இந்த மேனேஜரே இல்லாமல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி மான்செஸ்டர் யுனைடெட் இப்போ ரவுண்ட் ஆஃப் 16 வந்து சீல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் மேட்ச் ரொம்ப உலகமே எதிர்பார்த்துட்டு இருந்த மேட்ச் மான்செஸ்டர் சிட்டி வெர்சஸ் பிஎஸ்ஜி. பிஎஸ்ஜியில் யார் இருக்காங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். கிலியன் மப்பே, நெய்மர், லயோனல் மெஸ்ஸி 3 ஸ்ட்ரைக்கரும் வந்து இந்த மேட்ச்சில் வந்து ஒரு 3 உலகத்தில் தரமாயிருந்த 3 ஸ்ட்ரைக்கர் ஒன்றா அட்டாக் பண்ணுது பிஎஸ்ஜிக்காக. மான்செஸ்டர் சிட்டியோட டிஃபென்ஸ் எப்படி இதை வந்து டிஃபெண்ட் பண்ணுவாங்க இந்த 3 ஸ்ட்ரைக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி உலகமே எதிர்பார்த்துட்டு இருந்தது. இந்த மேட்சை கண்டிப்பாக வந்து பிஎஸ்ஜி தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த மேட்ச் வந்து மான்செஸ்டரில் நடந்த மேட்ச் பெப் கார்டியோலா தலைமையில் மான்செஸ்டர் சிட்டி ரெப்ரசென்ட் பண்ணாங்க.
2-1 அப்படின்னு சொல்லி ஒன் கோல் வந்து லீடிங்கில் வந்து PSG தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு கோல் வாங்கி மறுபடியும் 2 கோல் அடித்து மான்செஸ்டர் சிட்டி இந்த மேட்சை வந்து சீல் பண்ணிடுவாங்க. ஸோ பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் இப்போதைக்கு முடிஞ்சிருக்கு. லாஸ்ட் வீக் முடியும் போது தான் எந்த 11 டீம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, மிச்சம் இருக்கிற ஸ்லாட்டில் இருக்கிற 5 டீம் யார் யார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, இந்த வீடியோ இதோட முடியுது. வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.